வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி ஐஎஃபியில் வந்து செரீனா BXN 7 kg 1200 RPM 3D வாஷ் இந்த மாடலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். 7 kgயில் கலர் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். பார்க்குற எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய பிளாக் கலரில் கொடுத்துருக்கோம். அதே போக 4-5 பேர் உள்ளவங்களுக்கு இந்த மாடல் வந்து ரொம்ப சூட்டாக இருக்கும். இந்த மாடலில் ஒரு 4-5 ஹைலைட்டான விஷயம் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, எக்கோ இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மிஷினில் கொடுத்துருக்கிறதுனால இந்த மோட்டார்னால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மிஷினோட லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து பவர் கன்சப்ஷன் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து உங்களுக்கு நாய்ஸே இல்லாமல் இருக்கிறதுக்காக ஹைலைட்டாக கொடுக்கப்பட்டது எக்கோ இன்வெர்ட்டர். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஏஐ டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பேர். நம்ம இதிலே 10 ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரோக்ராமுக்கு ஏஐ கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு மிக்சடு டெய்லி, காட்டன், சிந்தட்டிக் இந்த 3 ப்ரோக்ராமுக்கு நம்ம ஏஐ கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறப்ப, நம்ம ட்ரெஸ்ஸை லோட் பண்ணிட்டோம். ட்ரெஸ்ஸை லோட் பண்ணோன்னே இந்த ட்ரெஸ்ஸோட டைப் என்ன, இந்த ட்ரெஸ்ஸோட வெயிட் என்னங்கிறது துல்லியமாக கணக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ நேரம் வாஷ் பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ டைமிங் எடுக்கணும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு 9 எவ்வளோ நேரம் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ 9 விதமாக வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி கஸ்டமருக்கு வாட்டர் கன்சப்ஷன், பவர் கன்சப்ஷன் லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாடலில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தண்ணியே நுழையாத இடத்துல நீராவி நுழையிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு ஹைஜீனிக்கான வாஷ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அப்படிங்கிறப்ப ஸ்டீமை பொறுத்த வரைக்கும் மிக்சடு டெய்லி, காட்டன், பேபி வியர், ரெஃப்ரெஷ் அண்டு ஸ்பின் அண்ட் ட்ரை, ரின்ஸு இந்த ப்ரோக்ராம்க்கெல்லாம் உங்களுக்கு ஸ்டீம் வேலை செய்கிறப்ப ஒரு ஹைஜீனிக் வாஷ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அது போக வேறு என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறப்ப ரெஃப்ரெஷ்ஷை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னுடைய ஃபேவரட் ட்ரெஸ்ஸு லக்கி ட்ரெஸ்ஸஸ், காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ் நான் நினச்ச அன்றைக்கி எடுத்து வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ரெஃப்ரெஷ் செலக்ட் பண்ணுறப்ப வாஷிங் ரிங்ஸ் நடக்காது. ஆனால் உங்களுக்கு ஸ்டீம்லேயே உங்களுக்கு ரெஃப்ரெஷ் நடக்கிறதுனால துணி சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு அரிக்கிற மாதிரி குத்துற மாதிரி இருக்காது. அப்படிங்கிறப்ப இன்றைக்கி உள்ள சூழ்நிலைக்கு ரெஃப்ரெஷ் ரொம்ப ஹைலைட்டானது. அதுக்கு அடுத்த விஷயம், உங்களுக்கு வந்து ஐஎஃபியோட பெஸ்ட்டு ப்ரோக்ராம் அப்படிங்கிறப்ப கிரெடல் வாஷ். ஏன்னா லேடிஸோட காஸ்ட்லியான சில்க் மெட்டீரியல், சிஃபான் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷிங் மிஷினை போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அந்த மாதிரி மெட்டீரியலில் ஐஎஃபியில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த ப்ரோக்ராமுக்கு மட்டும் என்ன செய்யும்னா, அதிகமான தண்ணி எடுத்து உங்களுக்கு மைல்டான ஆர்பிஎத்தில் வாஷ் பண்ணும். மைல்டான டெம்பரேச்சரில் வாஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு என்னென்னா, அதிகமான தண்ணி எடுத்து வாஷ் பண்ணுறப்ப இந்த தண்ணியே இந்த துணிக்கு குஷனாக மாறி வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மைல்டாக ஸ்பின் பண்ணுறதுனால துணி சுருக்கங்கள் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது போக இந்த மாடலில் ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வார்ம் சோக் அப்படின்னா என்ன. இப்போ நார்மலாக ட்ரெஸ்ஸில் சாயிலேஜ் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஊற வச்சு துவைப்போம். முன்னாடி ஊற வைக்கிறப்ப கோல்டு வாட்டரில் ஊற வச்சு துவைக்கும். ஆனால் அதை விட இன்னும் பெட்டராக ஊற வைக்கணும் அப்படிங்கிறப்ப வார்ம் சோக்குங்கிறப்ப 40 டிகிரி டெம்பரேச்சர் எடுத்து உங்களுக்கு ஊற வச்சு வாஷ் பண்ணுறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அது போக இந்த மாடலில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இதில் 10 ப்ரோக்ராம் கொடுத்துருக்கோம். 10 ப்ரோக்ராமும் ட்ரெஸ்ஸோட சாயிலேஜுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். அது போக இதை பொறுத்த வரைக்கும் ப்ரோக்ராம் எல்லாமே உங்களுக்கு வந்து டச் கண்ட்ரோல் வித் ஒயிட் கலர் எல்இடி டிஜிட்டல் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கோம். இது நம்ம மேனுவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக இந்த மாடலில் வந்து மை ஐஎஃப்பி ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மொபைல்லே யூஸ் பண்ணுறப்ப இந்த 10 ப்ரோக்ராமை தாண்டி அதிகமான ப்ரோக்ராமை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு ஏதேனும் என் ட்ரெஸ்ஸுக்கு, புது ட்ரெஸ்ஸுக்கு நானே ஒரு ப்ரோக்ராமை நானே டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப எக்ஸ்பர்ட் ப்ரோக்ராம் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக ஃபியூச்சரில் ஏதாவது ப்ரோக்ராம் நம்ம இதில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப மை ஐஎஃப்பி ஆப் இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து ஒய்ஃபை மூலயமா கனெக்ட் பண்ணி மொபைலில் நம்ம இயக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி எந்த இடம், எந்த சூழ்நிலையில் இருந்தும் நம்ம மிஷினை நம்ம ரன் பண்ணிக்கலாம். அது போக இந்த மாடலில் ரொம்ப ஹைலைட் என்னென்னா, அக்வா எனர்ஜிங்கிறது வாட்டர் சாஃப்ட்னிங் டிவைஸு. இது ஐஎஃப்பியோட பேட்டன் ரைட்ஸு. அப்படிங்கிறப்ப கடின நீரை மென்னீராக மாற்றி துவைக்கிறப்ப வாஷிங் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மிஷினோட லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி துணி சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
அது போக இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10 ப்ரோக்ராம் மிக்சடு டெய்லி அப்படிங்கிறப்ப நான் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பேண்ட்டு ஷர்ட்டு சாரீஸ் சுடிதார்ஸில் சாயிலேஜ் லெவல் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கிற ப்ரோக்ராமுக்கு நீங்கள் மிக்சட் டெய்லி செலக்ட் பண்ணிக்கலாம். காட்டன்கிறது நான் டெய்லி யூஸ் பண்ணுற பேண்ட்டு ஃபுல் டே யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்ப என்னுடைய ரெகுலர் மெட்டீரியலுங்கிறப்ப உங்களுக்கு பேண்ட்டு ஷர்ட்டு சாரீஸ் சுடிதார்ஸு பனியன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சிந்தட்டிக்கு லேடிஸு கேர்ள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய செயற்கை நூலிழைகளில் செய்யப்பட்ட சுடிதார் நைட்டிஸு சாரீஸ் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸை நீங்கள் சிந்தட்டிக்கில் செலக்ட் பண்ணிக்கலாம். பேபி வியருங்கிறது குழந்தைங்களோட சாஃப்டான மெட்டீரியல்ஸை ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப பேபி வியர் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெஃப்ரெஷ்ங்கிறது என்னுடைய ஃபேவரட் ட்ரெஸ்ஸில் கீ ட்ரெஸ்ஸஸ்க்காக டிசைன் பண்ணது. அதுக்கடுத்து ஏதோ ஒரு காரணத்தினால நான் வெளியில் போட்டு துவைச்சிட்டேன், எனக்கு அலசி ஸ்பின் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரின்ஸ் அண்ட் ஸ்பின் அண்ட் ட்ரை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். க்ரெடல் வாஷுங்கிறது காஸ்ட்லியான மெட்டீரியல்ஸ்க்காக டிசைன் பண்ணது. அதே மாதிரி பல்கியை பொறுத்த வரைக்கும் போர்வை ஜீனு பெட்ஷீட்டு ரஃப்பான மெட்டீரியலுக்காக டிசைன் பண்ணதான் பல்கி. எக்ஸ்பிரஸ்ங்கிறது என்னோடய ட்ரெஸ்ஸில் சாயிலேஜ் இல்லை, நான் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில் போயிருக்கேன், மழையில் நனைஞ்சிருக்கேன், என் ட்ரெஸ்ஸில் வந்து சாயிலேஜ் இல்லை அப்படிங்கிறப்ப ஃபார்மாலிட்டிஸ்க்கு வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் எக்ஸ்பிரஸ்ஸு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோர் வந்து மேக்னெட்டிக் டோரில் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப ஏதாவது துணியை லோட் பண்ணணும் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் மிஷின் ரன் ஆகிக்கிட்டு இருக்கப்போ ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் பாஸ் பண்ணிவிட்டு டோரை ஓப்பன் பண்ணலாம். அது இந்த மாடலோட ரொம்ப ஹைலைட்டு. அதே மாதிரி ஸ்டார் ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து வாட்டர் கன்சப்ஷன் பவர் கன்சப்ஷன் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அது போக வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 100% 4 இயர்ஸ் வாரண்டி, மோட்டாருக்கு 10 இயர், அதே மாதிரி 10 வருஷத்துக்கு ஸ்பேர் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு மிகப்பெரிய உத்தரவாதம். அப்படிங்கிறப்ப ஒரு சராசரியான ஃபேமிலிக்கு தேவையான ப்ரோக்ராம் தேவையான ஆப்ஷன்ஸு இதில் கொடுத்துருக்கோம். அதுபோக கலர் வந்து ரொம்ப லுக்காக அட்ராக்ஷனாக இருக்கிற மாதிரி இந்த மாடலை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ்னு வரப்போ இதில் சிலது இருக்குது. அப்படிங்கிறப்ப எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸுங்கிறப்ப என்னென்னா இதை எனக்கு என்னோடய ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணால் 3 தடவை அலசும், எனக்கு அடிஷ்னலாக அலசணும் அப்படிங்கிறப்ப எக்ஸ்ட்ரா ரென்ஸு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் 40 சைக்கிளுக்கு ஒரு தடவை வாஷிங் மிஷினே வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் டப் கிளீன் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப ரொம்ப கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை இந்த மாடலை கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப 7 கேஜில் செரீனா BXN மாடலாக ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிற திருப்தியுடன் விடைபெறுகிறேன். நன்றி.